வெல்கம் டு தமிழ் சமையல். இன்றைக்கி ரொம்ப சூப்பராக ஒரு வெண்டைக்காய் மோர் குழம்பு செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். தேங்காயில் அதுக்கு தேவையே இல்லை. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட அப்டேட் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரை பண்ணிக்கலாம் இதை வெண்டைக்காயை. 4 கிலோ வெண்டைக்காய் இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை போட்டுக்கலாம். இதில் ரொம்ப தின்னாக கட் பண்ண வேணாம், கொஞ்சம் திக்காக கட் பண்ணிக்கோங்க. எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பிசுபிசுப்பெல்லாம் போயிடணும், வெண்டைக்காயோட பிசுபிசுப்பெல்லாம் போயிடணும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும் லைட்டாக. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் வெண்டைக்காய் மோர் குழம்பு. வெண்டைக்காய் அடிக்கடி நம்ம எப்போ பார்த்தாலும் கார குழம்பு அந்த மாதிரி வச்சு வைக்கிறத விட மோர் குழம்பா செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் வதங்கட்டும். தேவையான உப்பு போட்டுடலாம். இந்தளவு உப்பு போட்டு மறுபடியும் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரலும் ஃப்ரை பண்ணிக்கலாம். 4 லிட்டர் தயிர் எடுத்து வச்சுருக்கோம். அதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். அப்படி விஸ்கில் வச்சு இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வெண்டைக்காயில் உப்பு போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு அதை கவனத்தில் வச்சுட்டு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் பீட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சம் திக்கான பத்தி இருக்கட்டும். எடுத்து காமிக்கிறேன். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும், கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வெண்டைக்காய் ரெடியாக இருக்கும், எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் ஓரளவு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் பிழிஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரை பண்ண எண்ணெய்க்குள்ளேயே கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், ரொம்ப வாசமாக இருக்கும் மோர் குழம்பு. கொஞ்சம் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். நல்லா வாசம் கொடுக்கும் இது. கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. 2 வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இந்த மாதிரி ஒரு 5-6 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இதையும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறட்டும். இப்போ நம்ம இஞ்சி கொஞ்சம் கட் பண்ணி இது தட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த இஞ்சியோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி வெண்டைக்காய் மோர் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் சாம்பார் அந்த மாதிரி வச்சுட்டு இருக்கிறதுக்கு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதில் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் மறுபடியும் போட்டுக்கலாம். இதுலேயே திரும்ப இதை வதக்கி விட்டுக்கலாம் கொஞ்சம் நேரம். ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். அதை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா மோர் சேர்த்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மோர் ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம் அந்த குழம்பு. அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. ஒரு நிமிஷம் வதக்கி வச்சு இப்போ நம்ம அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்சுக்க மோரை ஊற்றிக்கலாம். மோர் ஊற்றின பிறகு அடுப்பு ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்படி கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா மோர் திரிஞ்சிடும் ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா. நம்ம கொஞ்சம் அப்படியே மோர் சூடானால் போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா நுர கட்டி வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மோர் சூடாகிற வரலும் மட்டும்தான் கலந்து விட்டுட்டே இருக்கணும், கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா மோர் திரிஞ்சிடும். இப்போ சூடாயிடுச்சு, போதும். அந்தளவுக்கு சூடானால் போதும், ரொம்ப சூடாகவும் வேணாம்.
கொதிச்சிச்சுன்னா திரிஞ்சிடும். அதனால் ஆஃப் பண்ணிக்கலாம். போதும். இந்த ஸ்மெல் சூப்பராக இருக்குது. உப்பு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம மோர் கறி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.